இனிதுங்க. இன்னைக்கு சமையல் தாங்க. சூடாக சாதம் வச்சுருக்கேன். அப்புறம் முள்ளங்கி சாம்பார் வச்சுருக்கேன் இன்னைக்கு. அப்புறம் இன்னைக்கு வந்து நெத்திலி கருவாடு தாங்க ஸ்பெஷல். வறுவல் நல்லா மொறுன்னு வறுத்து வச்சுருக்கேங்க. தொக்கா செய்யலைங்க. நல்லா வெங்காய தக்காளிலாம் போட்டு தான் செஞ்சுருக்கேன். ஆனால் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறுன்னு வந்துருக்குங்க. நல்லா டேஸ்ட்டாக இன்னைக்கு அப்படி பாருங்கள். நெத்திலி கருவாடு இது ஒன்று இட்டால் போதுங்க. ரசம், சாம்பார், தயிர் எல்லாத்துக்கும் அல்டிமேட்டாக இருக்குங்க இந்த நெத்திலி கருவாடை. ஒரு டைம் தொக்காவும் செய்யலாங்க, சாதத்தில் போட்டு சாப்பிட்ற மாதிரி. இன்றைக்கி நல்லா கிறிஸ்பியாக மொறுன்னு வறுத்துருக்கேன். நல்லா அப்புறம் தயிர் தெளித்து வச்சுருக்கேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதாங்க சமையல். நெத்திலி கருவாடு எல்லாருக்குமே எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. யாருக்கெல்லாம் நெத்திலி கருவாடு பிடிக்குன்னு சொல்லுங்கள். நெத்திலி கருவாடுனா அது ஒரு ஃபேவரட் தாங்க. செம்ம சூப்பராக இன்றைக்கி சாப்பாடுங்க.